என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ராமு. என்னோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரு. இது 4000 தரலாம். இன்னைக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 தரலாம். இது ஆமாம், இன்னைக்கு இந்த ஆஃபர் இருக்கு உங்களுக்கு. ஃபுல் டைம்டு இது. இது உங்களுக்கு 4000 கம்மி வாங்க முடியாது. நான் 3000 தரேன். இது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள். இது ரெட் ஃபேட். இதுவும் டேம் ஸ்டேஜ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 வரும். இன்னைக்கு பார்த்தா 1500 தரேன். இது ரெட்டு, ஃபுல்லாக ரெட்டு வரும். ஃபுல் ரெட்டு வரும் உங்களுக்கு. இதுவும் க்ரீன் தான். இதுவும் அதே தான் உங்களுக்கு. இது எல்லாமே டேம் ஸ்டேஜ் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதான் எல்லாமே 2000 வரும். இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தா 1500 ஆஃபர் மாரி, தீபாவளி ஆஃபர் மாரி. எப்போ சண்டே, எல்லா சண்டேமே நம்ம வருவோம் மார்க்கெட்டுக்கு. நம்மகிட்ட எப்பவுமே சிக்ஸ் எப்பவுமே இருக்கும் நம்மக்கிட்ட. இது ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே டேம்டு ஆயிடுச்சு உங்களுக்கு. ஃபுல்லாகவே டேம்டு தான், எல்லாமே டேம். ஆமாம், டேம் போர்டு தான் எல்லாமே. அதான் உங்களுக்கு 5,500 வரும். அதான் உங்களுக்கு 3000 தரலாம் இன்னைக்கு. ஆமாம், நல்ல ஆஃபர். 9361562195.